வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் 3600ங்க. வண்டியோடைய மாடல்னு பார்த்தீங்கன்னா 95 மாடலுங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் பெயிண்ட் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. டயர் 4 டயரும் பார்த்தீங்கன்னா ஃபுல் டயர். வண்டி நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க ஓனர் தரப்புலேருந்து. வண்டிக்கு புக்கு இருக்குதுங்க. புக் அவைலபிளாக இருக்குது. வண்டி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப் இருக்குதுங்க. டூல்ஸ் பாக்ஸ் இருக்குது. நல்ல ரன்னிங் கண்டிஷனுங்க. 4 டயரும் ஃபுல் டயருங்க. நம்பர் பார்த்தீங்கன்னா 4433. வண்டியோடு சேர்த்து இந்த மகேந்திரா கம்பெனி கலப்பையும் தரதாக சொல்லியிருக்கிறாங்க. சீல் பிளேட்டோடு இருக்குதுங்க. 9 ஒத்து ஸ்ப்ரிங் டைப் கலப்பை, 1 இன்ச் ஆமுங்க. கலப்பை ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 1,50,000 ரேட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ரேட்டு ஃபிக்ஸட் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குன்னத்தூருங்க. தேவைப்படுறவங்க ஓனர் கான்டாக்ட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நேரடி விவசாயிங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணி பேசிக்கங்க.